ஹாய் மை டியர் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் குட்டீஸ். இன்றைக்கி கார்ட்போர்ட் யூஸ் பண்ணி சூப்பரான ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம் தான் பண்ண போகிறோம். இதுக்கு நார்மல் சைஸ் கார்ட்போர்ட் எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக வந்து நம்ம வீட்டில் இருக்கிற ஃபோட்டோ சைஸ் தான். உங்களுக்கு இதை விட பெருசாக வேணும் அப்படின்னா அந்த சைஸ் ஃபோட்டோ எடுத்துக்கோங்க. நான் வந்து பென்சில் வச்சு மார்க் பண்ணிடுறேன். இது வந்து ஃபோட்டோ ஃப்ரேம் வந்து நமக்கு என்ன சைஸ் வேணுமோ அந்த சைஸ்க்கு நான் மார்க் பண்ணியிருக்கேன். அவுட்டரில் வந்து ஒரு 2 சென்டிமீட்டர் வந்து கேப் விட்டுருக்கேன். அதாவது பார்டர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 சென்டிமீட்டர் இருந்தால் கரெக்டாக இருக்கும். நான் 4 சைடுமே பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து ஷார்ப்பாக எட்ஜ் இல்லாமல் கர்வ் மாதிரி வந்து மார்க் பண்ணியிருக்கேன். இது கொஞ்சம் பார்க்குறதுக்கு இன்னும் அழகாக இருக்கும். உங்களுக்கு வந்து ஓவல் ஷேப் வேணாலும் அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஹார்ட் ஷேப் கூட ட்ரை பண்ணிக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட்டு நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அவுட்டரில் வந்து சிசர் யூஸ் பண்ணி கட் பண்ணிக்கிறேன். இன்னர் சைட் பார்த்திங்கன்னா ஒரு கத்தி அப்படி இல்லைன்னா கட்டர் யூஸ் பண்ணி கட் பண்ணிக்கோங்க. இன்னர் சைட் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வந்து கட் பண்ணணும். ஒரு சணல் எடுத்திருக்கேன். இது உங்கள் வீட்டில் எல்லார்கிட்டையுமே கண்டிப்பாக இருக்கும். ஒரு மெலிசான ஒரு சணலாக பார்த்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். சணலை வந்து க்ளூ ஃபிக்ஸ் பண்ணி லைன் பை லைனாக வந்து ரோல் பண்ணிக்கிட்டே வந்துடுங்க. இது கொஞ்சம் நீட்டாக டைட்டாக வந்து ரோல் பண்ணணும். மாற்றி மாற்றி ரோல் பண்ணிங்க அப்படின்னா ஃப்ரேம் வந்து அசிங்கமாக இருக்கும். நான் வந்து ரோல் பண்ணுறேன் இல்லையா, 1 பை 1 வந்து ரோல் பண்ணிவிட்டு ஃபினிஷ் பண்ணிடுங்க. ஃபினிஷ் பண்ணிட்டு க்ளூ போட்டு ஒட்டிடுங்க. இதே மாதிரி வந்து குட்டி குட்டி பீஸாக வந்து கட் பண்ணிட்டு ரோல் பண்ணிகிட்டே வாங்க. ஏன்னா பெரிய பீஸாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு ரோல் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதே மாதிரி இந்த மாதிரி டேர்னிங் இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் வந்து கேர்ஃபுல்லாக வந்து ரோல் பண்ணணும். ஏன்னா அதே ஷேப்கே ரோல் பண்ணால் மட்டும்தான் வந்து நமக்கு ஃப்ரேம் வந்து அழகாக இருக்கும். கிட்ஸ் வந்து ஸ்லோவாக வீடியோ பார்த்துட்டு அதுக்கப்புறமா ட்ரை பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து இந்த ஃப்ரேம் கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு ட்ரெடிஷ்னல் லுக் இருந்துச்சு இந்த ஃப்ரேமில். நான் செஞ்சு முடிச்சுட்டு உங்களுக்கு ஃபுல்லாக காட்டுறேன். இப்போ நான் வந்து ஃபுல்லாக வந்து ரோல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுறேன். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நான் ரோல் பண்ணிட்டேன். நீட்டாக ரோல் பண்ணியாச்சு. க்ளூ வச்சு ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா கரெக்டாக வந்து நீட்டாக ரோல் பண்ணிடலாம். பேக்கில் வந்து ஒரு நார்மல் சைஸ் கார்ட்போர்டு இல்லை இந்த மாதிரி ஷீட் எடுத்துக்கோங்க. நம்ம ஃப்ரேம் ரெடி பண்ணியிருக்கோம்ல, அதோட சின்ன சைஸ் இருந்தாலே போதும். அதே மாதிரியே கட் பண்ணிக்கோங்க. 4 எட்ஜஸ்லையும் 3 சைடு மட்டும் க்ளூ ஃபிக்ஸ் பண்ணி ஒட்டிடுங்க. ஏன்னா 1 சைடு வந்து ஃபோட்டோ வந்து நம்ம மாற்றி மாற்றி வச்சுக்கிற மாதிரி இருக்கணும். ஸோ அதுக்காக வந்து நான் வச்சுருக்கேன். நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரி ஸ்டோன்ஸ்லாம் இருந்துச்சு அப்படின்னா அதை உங்களோட டெக்கரேட் பண்ணிக்கோங்க. நான் வந்து கிளேவை கொஞ்சம் வந்து ஓவல் ஷேப்பில் மேக் பண்ணி அதையும் வந்து ஒட்டிடுறேன். உங்கள்கிட்ட வந்து நிறைய ஸ்டோன்ஸ்லாம் இருந்துச்சுன்னா ஃபுல்லாக வந்து டெக்கரேட் பண்ணிட்டிங்கன்னா பார்க்குறதுக்கு இன்னும் சூப்பராக இருக்கும். நான் சிம்பிளாக வந்து கிளே யூஸ் பண்ணிட்டு அதில் வந்து பீட்ஸ் வந்து வச்சுருக்கேன். உங்கள்கிட்ட ஸ்டோன்ஸ்லாம் இல்லைனா கூட பேப்பரில் கூட ரோஸ் வந்து மேக் பண்ணி வச்சிடலாம். ஃபைனலாக வந்து நான் ஃபோட்டோ வந்து இன்சர்ட் பண்ணிட்டேன். பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக அழகாக நீட்டாக இருந்துச்சு. வீட்டில் உள்ள சணல் மட்டும் இருந்தால் போதும், சூப்பரான ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம் ரெடி ஆகிடுச்சு. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் வந்து gift கொடுத்தீங்க அப்படின்னா ரியலாகவே ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். பாய் குட்டீஸ்.